வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு எப்போவும் ஓயாத சளி இருமலாகவே இருக்குதா? அப்போது இந்த கஷாயத்தை நீங்கள் செஞ்சு கொடுங்க. தொடர்ந்து ஒரு 2-3 நாள் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு வாரம் நீங்கள் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன ரிசல்ட்டுங்கிறத பாருங்கள். நிச்சயமாக குழந்தைக்கு சளி நல்லாவே சரியானதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். வறட்டு இருமலாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு துளசி ஒரு கைப்பிடி அளவு வேணும். அது போக தூதுவளை இலை, அப்புறம் புதினா இலையும் தேவைப்பட்ட ஆடாதோடையில் ஒரு இலையும் நம்ம எடுத்துக்கலாம். அது போக சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் மல்லி, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்சியில் சரி பங்கு எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இதுக்கு இனிப்புக்காக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். பனங்கற்கண்டோ கருப்பட்டியோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சீனி மட்டும் சேர்க்காதீங்க.